Hello viewers, welcome to our channel. இன்னைக்கு நம்ம இட்லி பொடி எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: உளுத்தம்பருப்பு 1 கப், காய்ந்த மிளகாய் 10, உப்பு பெருங்காயம் சிறிதளவு, கறிவேப்பிலை, தோரம்பருப்பு சிறிதளவு. இப்போ நம்ம ஒரு பொருளா வறுத்து எடுத்துக்கலாம். முதல்ல உளுத்தம்பருப்பு கலர் மாறுற வரைக்கும் கொஞ்சம் நல்லா கலரி விடணும். பாருங்க, கலர் மாறிடுச்சு. நெக்ஸ்ட் தோரம்பருப்பு அதே மாதிரி வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவும் கலர் மாறிடுச்சு. நெக்ஸ்ட்டு காஞ்ச மிளகாய் 10, அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கறிவேப்பிலையும் வறுத்து எடுத்துக்கலாம். எல்லாம் ஒன்று தனித்தனியாக தான் வறுத்து எடுக்கணும். இப்போ இதெல்லாம் ஆறிட்ட உடனே மிக்சியில் எல்லாம் போட்டு அரைச்சிக்கலாம். இதுலேயே நம்ம உப்பும் பெருங்காயமும் போட்டுடலாம். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், காரசாரமான இட்லி மிளகாய் பொடி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். இதை ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.